மாவட்டம் உடுமலை அருகே காரத்தொழுவு அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரியும் சையத் முகமது குலாம் என்ற ஆசிரியர் மீது 4 இளைஞர்கள் பெட்ரோல் ஊற்றிக்கொள்ள முயன்ற பரபரப்பான சம்பவம் நேற்று மாலை நடைபெற்றது. சையத் முகமது குலாம் கடந்த சில ஆண்டுகளாக 6 முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் நடத்தி வருகிறார். நேற்று மாலை வகுப்புகள் முடிந்து வாகனத்தில் செல்ல முயன்றபோது வாகனத்தில் பழுது ஏற்பட்டதால் பள்ளியிலிருந்து செல்லாமல் சில நேரம் காத்திருந்தார். அப்போது பள்ளியின் ஒரு பகுதியில் 4 இளைஞர்கள் மது அருந்திக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அவர்களை கண்டித்த ஆசிரியரிடம் அவர்கள் கோபமாக நடந்து கொண்டு மாணவர்கள் பார்க்கும் இடத்தில் அவரை திட்டி பார்த்ததோடு வாகனத்தில் இருந்த பெட்ரோலை கேனில் நிரப்பி அவரது மீது ஊற்ற முயன்றனர். அதனை தடுக்க முயன்றபோது பெட்ரோல் அவரது கண்களில் விழுந்ததால் வலியால் துடித்தார். அருகில் இருந்தவர்கள் விரைந்து வந்து அவரை மீட்டு உடுமலை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். சம்பவம் தொடர்பாக கடியூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து 4 பேரையும் அடையாளம் காணும் முயற்சியில் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆசிரியர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.